ஹாய் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஈஸ்வரி பேசுகிறேங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மத்தியானத்துலேருந்து தாங்க பிளாக் எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் லன்ச் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி, அவரைக்காய் பொரியல், சாப்பாடு ரெடியாக இருக்குதுங்க. அப்படியே பார்த்திங்கன்னா நம்மளோட வந்து கிச்சன் வந்து கொஞ்சம் க்ளீனிங் பண்ணியாச்சுங்க. பாருங்கள், நான் சமைச்ச உடனே மேலே அடுப்பு மேலெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. அந்த பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் வந்து நம்ம இது போட்டுக்கலாங்க. இது ஆப்ப சோடா மாவு போட்டுக்க போகிறோம். போடுறத காட்டுறேன் பாருங்கள். முதல்ல ஆப்ப சோடா மாவு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் வினிகர் ஊற்றிக்கலாங்க. இப்போ நல்லா ரெண்டுத்தையும் நல்லா கலந்து விட்டுப்போம். இப்போ இது கூட வந்து நான் வந்து விம் பார் வந்து லிக்விட் ஊற்ற போகிறேங்க. விம் பார் லிக்விட் வந்து நான் ஊற்றுறேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த சோப்பு தூளாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க. உங்களுக்கு எது தோன்றதோ அதை நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ நான் வந்து வின்பார் தான் கிச்சன் சாமான் வளர்க்குறோம் இல்லைங்களா, அந்த பாத்திரத்தோட லிக்விடு தான் ஊற்றுறேன். அதில் கொஞ்சம் லெமன் ஃப்ளேவர் இருக்கிறதுனால நான் அதிலே கொஞ்சம் ஊற்றுறேன். இப்போ நம்ம இதை வந்து அப்படியே வந்து கலக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கலக்கிறது அப்படியே வந்து நம்ம அதாவது ஃப்ரிட்ஜை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ண போகிறோம். இன்றைக்கி மத்தியானம் அதோடு க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நான் க்ளீன் பண்ணதை காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இதுக்குள்ளே இருந்த பாத்திரம் அத்தனையே நான் எடுத்துட்டேங்க. இப்போ வந்து நான் வந்து எல்லாத்தையும் எடுத்து வெளியே வைக்கல. முதல்ல எது எது தேவையோ அதை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு பாத்திரம் விளக்கும் போதே வந்து இந்த டோரு ஃப்ரிட்ஜில் இருந்த அத்தனை டோரை நான் வெளியே எடுத்து க்ளீன் பண்ணிட்டேங்க. பாத்திரம் விளக்கும் போதே அதையும் நான் பாத்திரம் விளக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம லஞ்சு முடித்த உடனே நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஃப்ரிட்ஜ் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் தான் ரொம்ப ரொம்ப டஸ்ட்டாக இருக்கும். நான் வரும்போது தான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுக்க முடியும். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது மீதியெல்லாம் நம்ம உள்ளே வச்சுருக்கிறோம். ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணும் போது தான் நான் இப்போ எடுத்து க்ளீன் பண்ணுறேன். நம்ம பாத்திரம் முன்னாடியே வளர்க்கிட்டோம் இல்லைங்களா. இப்போ நான் லஞ்ச் முடிஞ்ச உடனே நான் திரும்ப இப்போ எடுத்து க்ளீன் பண்ணுறேன். இதெல்லாம் இப்போ ரிமூவ் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். நான் வரைச்சி மட்டும் தான் உங்களுக்கு க்ளீன் பண்ண முடியும். எல்லாத்தையும் எடுத்துடலாம். வந்து அவங்க வரைக்கும் ஃப்ரிட்ஜ் வந்து இப்படி தான் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா உங்களால் க்ளீன் இவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இது நீங்கள் எப்படியும் வீக்கில் ஒரு 2-3 வாட்டிக்காவது நீங்கள் செஞ்சுடுங்க. இது கொஞ்சம் நம்ம இப்போ வந்து ஈரமாக இருக்கும் போதே வந்து கொஞ்சம் தரப்படும் போதே கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம். இல்லைன்னா ரொம்ப டஸ்ட் ஆகிடும். வீட்டில் இருக்கிற பொருள் எல்லாம் கெட்டு போயிடும். இப்போ லாக்டவுன்னாலே அம்மா வீட்டுக்கு பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்துட்டோம் இல்லையா. ரொம்ப திரும்ப இப்போ வந்து நம்ம கலந்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த சோடா மாவு, அப்புறமா வினிகர், வெம்பாடு இருக்குது இல்லைங்களா, அது வந்து நான் ஒரு கொஞ்சம் நாரை பிச்சு தாங்க தேய்க்கிறேன். ஏன்னா ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது. எப்போவுமே துணி போட்டு தான் துடிப்பேன். இப்போ கொஞ்சம் நார் போட்டு துடிக்கிறேன்னா நல்லா ரொம்ப அழுக்காக இருக்குது. அதனால தான் நான் அந்த டஸ்ட்டெல்லாம் வரல. அதனால தான் நான் நார் வைக்கிறேன். அதுவும் நான் ஸ்டீல் நாரெல்லாம் போடலாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கிற நார் தான் போட்டிருக்கேன். தேய்க்கும் போது இப்போ நல்லா க்ளீன் பண்ணிப்போம். க்ளீன் பண்ணால் நம்ம வந்து வெறும் தண்ணியில் வந்து நம்ம வந்து தொடிச்சு எடுத்துடலாம். ரொம்ப நல்லா தேய்க்கலாம். ஏன்னா அது வந்து மேலெல்லாம் ரொம்ப அழுக்காக இருக்குது. தேய்ச்சிட்டு காட்டுறேன். அப்படின்ட்டு இப்போ நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நான் மேலேயும் வந்து அதே மாதிரி க்ளீன் பண்ணுறேன். மேலே வந்து அப்படியே பாலெல்லாம் ஊற்றிட்டுருக்கு. இப்போ எல்லாத்தையும் நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். ஃபிட் பண்ணோன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், மேல் டோரெல்லாம் நான் ஃபிட் பண்ணிட்டேன். அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த பிங்க் கலர், அந்த கலரும் போகலை. அதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் எனக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்க, சரிங்களா. இப்போ மீதியெல்லாம் நம்ம மாட்டியாச்சு. பாருங்கள், நான் மாட்டினோன்னே எல்லாத்தையும் நான் செட் பண்ணி காட்டுறேன். என்னென்ன பொருள் இருக்குன்ட்டு நான் சொல்கிறேன். பார்த்துடலாம். நம்ம பாருங்கள், மேலெல்லாம் அடிக்காச்சு. அது கீழே மட்டும் எங்களுக்கு வந்து அந்த இது வந்து ஒடிஞ்சிடுச்சு. அதாவது ஒடிஞ்சிட்டு தான் இதுவாகிடுச்சு. மேலே அந்த டேப் வந்து வந்துடுச்சு. அதனால் இது பண்ணலை. மாவெல்லாம் வைக்கணுன்னா நாங்கள் அங்கே தான் வைப்போம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் சீஸ் இருக்குது அண்ட் வந்து பட்டர் இருக்குது. அதை நான் மேலே வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அது மேலே பால் வச்சுருக்கேன். இங்கே வந்து சின்ன சின்ன பாட்டிலெல்லாம் வச்சுருக்கேன். இங்கே பொடி ஐட்டம் எல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. ஏன்னா வெளியே வச்சா வண்டு பிடிக்கிறது. சாட் ஐட்டம்ஸ் அந்த மாதிரி எல்லாம் நாங்கள் ஆட்சியில் வாங்கியிருக்காங்க பொடியை. அதெல்லாம் நான் வந்து அங்கே வச்சுருக்கேன். பாக்ஸோடு தான் வச்சுருக்கேன். ஏன்னா அம்மாவுக்கு வந்து தெரியணுன்ட்டு நாங்களும் எப்போயாவது வந்தால் தான் செய்வோம். அதனால் அங்கே வச்சுருக்கேன். மேலே வந்து வரகரிசி, கடலை மாவு வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வேர்க்கடலை வேர்க்கடலை வச்சுருக்கேன். சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ், பேக்கிங் பவுடர், அந்த மாதிரி
ஹாரிசன்டல் பாக்ஸில் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கொக்கோ பவுடர், டேட்ஸு அந்த மாதிரி எல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கேன் பாத்திரத்தில். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மேத்தி எல்லாம் வச்சுருக்கேன். இங்கே ஜிஞ்சர் பேஸ்ட்டு, மாவு மேலெல்லாம் மாவு வச்சுருக்கேன். இங்கே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு கோதுமை மாவு கொஞ்சம் இருக்குங்க, அதிகம் இருக்குது பாருங்கள். மீதியில் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை இருக்குங்க, கொஞ்சம் அதுவும் ஒரு பாக்ஸில் கண்டெய்னரில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என் சேனலில் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்களா, அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். என்னோட சேனலை லைக் பண்ணி பாருங்கள்.